இனிய வணக்கங்களுடன் உங்கள் ஸ்கைடெக். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது வால் கட்டிங் மிஷின், கிரைண்டிங் மிஷின், கட்டிங் மிஷின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 2-3 பேர் உள்ள ஒரு மிஷினு. இந்த மிஷினில் என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபீல்டு காயில் ஷாக் அடிக்குது. நார்மலாக யூஸ் பண்ணும்போது ஷாக் அடிக்கிறது இல்லை, கொஞ்சம் நேரம் ஆனவுடனே ஷாக் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஆர்மேச்சர் ஃபால்ட்டாக இருந்தது அப்படின்னா ரெகுலராகவே ஷாக் அடிச்சுக்கிட்டே இருக்கும். இது ஃபீல்டு காயில் ஃபால்ட்டு. நம்ம இப்போ ஃபீல்டு காயில் எப்படி மாற்றுறதுன்ற விஷயத்த சீக்கிரம் பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபீல்டு காயில் மாற்றுறது கஷ்டமான வேலையே இல்லை. ஃபேனை ஃபால்ட்டை பார்க்குறத விட ரொம்ப ஈஸியான வேலை. அதனால் நீங்கள் ரொம்ப ஈஸியாகவே மாற்றிடலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது அப்படியே ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே சமயம் இந்த மிஷினை எனக்கு கழட்ட தெரியும், கழட்டுறதெல்லாம் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கரெக்டாக 4 நிமிஷம் 44 செகண்ட் ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபீல்டு காயில் மாற்றுறதுலேருந்து வேணும்னா பார்த்துக்குங்க. 4 நிமிஷம் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்பன் ப்ரெஷர் இருக்கிற ஏரியாவுடைய அந்த கேப்பை நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். 2 சைடும் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கணும். மாட்டும் போது பார்த்தீங்கன்னா லைட்டாக மாட்டி லைட் லூஸில் வச்சுட்டு அப்புறம் பாட்டம் கவர் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஃபீல்டு காயில் உங்களுக்கு மாற்றுறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். ரெடிமேடாகவும் கிடைக்குது. ரெடிமேடாக கிடைக்கும்போது இன்றைக்கி இருக்கிற ரேட் 380 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஓடிக்கிட்டு இருக்கோம், எந்த பிரச்சனையும் வராது. இந்த மிஷின் பார்த்திங்கன்னா ஒரு லோக்கல் மிஷின் தான். இது பாட்டம் கப்பையும் ரிமூவ் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு முதல் வேலை கார்பன் ப்ரஷ் ஏரியா இருக்கும். கார்பன் ப்ரஷ்ஷை வெளியே எடுத்துட்டுருங்க. ஏன்னா நீங்கள் சப்போஸ் மறந்துட்டீங்க அப்படின்னா ஆர்மேச்சர் உருவி எடுத்தோன்னே கார்பன் ப்ரஷ் உள்ளே போயிடும். உள்ளே போனால் கார்பன் ப்ரஷ் எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியான வேலை தான், எடுத்துடலாம். பட் கொஞ்சம் உள்ளே போய் ஏருக்கு மாற மாட்டிச்சு நம்ம போட்டு அமைக்கிட்டோன்னா கார்பன் ப்ரஷ் டேமேஜ் ஆகிடும். அதுக்காக தான் கழட்டும் போதே சுவிட்ச் எந்த சைடில் இருக்குன்ற ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. சுவிட்ச் மேல் சைடில் இருக்கணும், வயர் கீழ் சைடில் இருக்கும். அப்போ தான் நம்மளுக்கு சுவிட்ச் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம காயிலுடைய 2 டெர்மினேஷன் பண்ணியிருப்பாங்க. ஒன்று சுவிட்ச்லேயும் ஒன்று நியூட்ரல்லையும் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அது 2த்தையும் நம்ம ரிமூவ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது ப்ரஷ்ஷை மேலே எடுத்துட வேண்டியது. 2வது டெர்மினேஷனை ரிமூவ் பண்ணி விட வேண்டியது. சுவிட்சிலேருந்து எடுத்துட்டோம்னா திருப்பி அந்த ஸ்க்ரூவை மறுபடியும் அதே இடத்துலையே மாட்டி வச்சுருங்க. ஸ்க்ரூ மிஸ் ஆச்சுன்னா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப சின்னதாக வேறு இருக்கும். அப்புறம் நம்ம என்ஷீல்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். என்ஷீல்டுக்கு ஸ்டார் ஸ்க்ரூ டிரைவர் தான் தேவைப்படும். 4 ஸ்க்ரூ லூஸ் பண்ணிவிட்டு என் கேப்பை லைட்டாக ஒரு 2 ஷேக் பண்ணி எடுத்திங்கன்னா என் கேப் தனியாக வந்துடும். ரேராக ஒரு சில இதில் ஆர்மேச்சரோடு வந்துடும் வெளியே. 99% ஆர்மேச்சர் ஃபீல்டு உள்ளே மிஷின் உள்ளே இருந்துட்டு வெறும் மண்டை மட்டும்தான் கழண்டு வரும். எந்த ஒரு ஸ்க்ரூவாக இருந்தாலும் பத்திரமா வச்சுருங்க. ஒன்ஸ் ஒரு வாட்டி மிஸ் பண்ணிங்கன்னா ஸ்க்ரூ கொஞ்சம் கஷ்டம். அதேமாதிரி ப்ரஷ்ஷு டேமேஜ் ஆகிடுச்சு, ப்ரஷ்ஷு தேஞ்சு போச்சு அப்படின்னாலும் ப்ரஷ்ஷை நல்ல பிராண்டட் ப்ரஷ்ஷாக வாங்கி போடுங்க. எக்காரத்து கொண்டும் லோக்கல் ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ணிங்கன்னா ஆர்மேச்சர் சீக்கிரம் போயிடும். பாருங்க, மண்டையை லைட்டாக ஒரு ஷேக் பண்ணி எடுத்தால் மண்டை தனியாக கிளம்பி வந்துடும். பார்த்துங்க, அவ்வளோ டைட்டாக ஒன்றும் இருக்காது. அதனால் ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ ஆர்மேச்சர் மாற்றணுனாலும் அவ்வளோதான். ஆர்மேச்சர் இப்போ உருவி எடுத்தோம் பார்த்தீங்களா, இதை ஆர்மேச்சர் அப்படியே மாற்றிக்கலாம். ஃபீல்டு காயில் இப்படி கவுத்து வச்சு ஒரு தட்டு தட்டினாலும் வந்துடும். அப்படியே கவுத்து டப்புன்னு டேபிள் மேலே ஒரு தட்டு தட்டினாலும் வந்துடும். சும்மா உருவி எடுத்தாலும் வந்துடும். 2 விரலை உள்ளே வச்சு இழுத்திங்கன்னா வந்துடும். அப்படி இல்லைனா கவுத்து வச்சு ஒரு தட்டு, ஒன்றும் பெருசாக ஒன்றும் டைட்டாலாம் இருக்காது, ஜஸ்ட்டு புஷ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ புது ஃபீல்டு காயில் நம்ம எடுத்திருக்கோம். ஃபீல்டு காயில் 2 டெர்மினேஷன் பின்னடிச்சிருக்கும், 2 பின்னடிக்காமல் இருக்கும். பின்னடித்தது 2மே ப்ரஷ்லேயும்
பின்னடிக்காது ஒன்று பவர் சப்ளையும் ஒன்று நியூட்ரலும் கனெக்ட் பண்ணணும். ஆப்போசிட்டில் பின்னடிச்சிருக்கும், ஆப்போசிட் பின் அடிக்காமல் இருக்கும். வயரை ஃபஸ்ட்டு நல்லா நீட்டி விட்டுட்டு பின்னாடி 4 என்ட்ரி இருக்கும். எந்த என்ட்ரி நம்ம ஒயர் போகிறதுக்காக கார்னரில் இருக்கும். அந்த என்ட்ரி வழியாக கரெக்டாக ஒயரை எடுத்துருங்க. நீங்கள் எப்படி திருப்பி போட்டாலும் உள்ளே உட்காந்துரும். காயில் ஒரே டைரெக்ஷனில் தான் உட்காரும். நம்ம காயில் வந்து திருப்பி போட்டுருவோமோ அப்படின்ற எண்ணம்லாம் தேவையில்லை. உள்ளே பிடிக்கிற காயில் கிரிப்பாக பிடிக்கிறது ஒரே டைரெக்ஷனில் தான் பிடிக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. காயில் எப்படி போட்டாலும் உள்ளே என்டர்ன் மிஷின் பின்னாடி போனால் கரெக்டாக செட் ஆகிடும். அவ்வளோதான். பாருங்கள், ஜஸ்ட் புஷ் பண்ணாவே உள்ளே போய் லாக் ஆகிடும். அவ்வளோதான். இல்லைப்பா எனக்கு டவுட்டாக இருக்குன்னா லைட்டாக வேணா தட்டிக்கலாம், எதாவது வச்சு கூட தட்டுங்க. ஆனால் காயில் மேலே எக்காரணத்து கொண்டும் பற்றக்கூடாது. பட்டுதுன்னா காயில் டேமேஜ் ஆகிடும். அவ்வளோ சீக்கிரம் டேமேஜ் ஆகாது, பட் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம 2 பின் இருந்ததில்ல காயிலில், அந்த பின்னை வந்து நம்ம கார்பன் ப்ரஷுடைய பின்னில் நம்ம சொருவிடலாம். ரொம்ப டைட்டாக இருக்கும். ஒரு கட்டிங் பிளேட் யூஸ் பண்ணி கூட சொருவிடலாம். இருக்கிற பின்னை நம்ம எக்காரணத்து கொண்டும் உடச்சிடக்கூடாது. ஆப்போசிட் சைட்லேயும் நம்ம வந்து போட்டுக்கலாம். புது பின்னுன்றதால் ரொம்ப டைட்டாக தான் இருக்கும். இந்த சைடும் நம்ம கட்டின் பேரை வச்சு ஏற்றி விட்டுட்டோம். ஒன்ஸ் ஒரு வாட்டி 2 வாட்டி நம்ம கட்டிட்டோம் அப்படின்னா ஃப்ரீ ஆகிடும். இப்போது ஒரு கொஞ்சம்லாம் இல்லை, ரொம்பவே டைட்டாக தான் இருக்கும். அவ்வளோதான். இப்போது சாதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டு காயில் மாற்றுறதுக்கு வந்து கடைகளில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 650 ரூபா வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன், அப்ராக்ஸா. இப்போ பாருங்கள், ஒயருடைய 2 வந்து பின் அடிக்காமல் இருக்கும் பாருங்கள். அந்த 2 டெர்மினேஷனை நம்ம சீவிக்கிறோம். வார்னிஷ் இருந்ததுன்னா அதை சுரண்டிக்கலாம். வார்னிஷ் இல்லைன்னா சொரணும்னு அவசியம் இல்லை. ஒரு எண்டில் வந்து நம்ம ரிங் அடிச்சிடலாம். ரிங்குனா பெருசாக யோசிக்க வேண்டியதுலாம் இல்லை. ஜஸ்ட்டு ஒரு ரவுண்டு மாதிரி சும்மா வளைச்சி விட்டால் போதும். ஏன்னா சுவிட்ச் ஸ்க்ரூவில் வந்து நம்ம மாட்டுற இடம் ஸ்க்ரூவில் மாட்டுறதால ஒரு ரவுண்ட் இருந்தால் கொஞ்சம் கிரிப்பாக பிடிக்கும். ஆர்மேச்சரை அப்படியே எடுத்து ப்ரெஸ் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போய் லாக் ஆகிடுவான். ஆர்மேச்சரில் மேலே வந்து ஒரு பிளேட் ஒன்று இருக்கும். அதில் 4 காடி இருக்கும் பாடியில். அந்த பாடியில் கரெக்டாக உட்கார மாதிரி வச்சுங்க. மண்டையில் சப்போஸ் கிரீஸ் இல்லை அப்படின்னா கிரீஸ் கொஞ்சம் அப்ளை பண்ணிங்க. வழக்கம் போல் தான் லோக்கல் கிரீஸ், இந்த டப்பா கிரீஸ் ஒன்று விற்கும் பார்த்தீங்களா, ஒரு 30 ரூபாய்க்கு அது மாதிரிலாம். அந்த கிரீஸை எக்காரணத்துக்கு கொண்டும் யூஸ் பண்ணாதீங்க. அது வெறும் ஷட்டருக்கு யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் உதவுமே தவிர லூப்ரிகேஷன் யூஸ் பண்ணுற இடத்துக்கு அது ஒத்து வராது. அதனால் நல்ல கிரீஸாக வாங்கிக்கோங்க. வேணா பேக்கெட் கிரீஸ் கூட விற்கும், அதை வாங்கி வச்சு யூஸ் பண்ணுங்கள். மண்டையில் கிரீஸ் அடிச்சிக்கலாம், கியர்லேயும் அடிச்சிக்கலாம் தேவைப்பட்டா. ஏன்னா இதில் இல்லை, ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் நம்ம அப்ளை பண்ணோம். மண்டையை அதே மாதிரி சொருவிடலாம். மெயின் விஷயம் சுவிட்ச் டைரெக்ஷன். எந்த இடத்துல நம்ம கரெக்டாக கழட்டி எடுத்துமோ, சுவிட்ச் மேலே இருக்க மாதிரியும் ஒயர் கீழே இருக்க மாதிரி கழட்டி எடுத்துருப்போம், அதே டைரெக்ஷனில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாற்றி ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆப்ரேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு தட்டிட்டு சுற்றி பார்த்தோம்னா ஃப்ரீயாக சுற்ற ஆரம்பிச்சிடும். இதுக்கப்புறம் ஸ்க்ரூவை போட்டு டைட் வச்சிடலாம். கரெக்டான மாதிரி ஸ்க்ரூவை டைட் வச்சு போட்டுற வேண்டியது தான். ஸ்க்ரூவை ஆப்போசிட் டைரெக்ஷனில் போடுங்க. ஒரே சைடாக போட்டிங்கன்னா ஒன் சைடு இழுத்துக்கும், பேரிங்கு ஸ்ட்ரெஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் ஸ்க்ரூவை ஆப்போசிட் டைட் பண்ணிங்கன்னா அழகாக செட் ஆகிடுவான். 4 ஸ்க்ரூவையும் போட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா கார்பன் ப்ரஷை உள்ளே தள்ளி விட்டுடலாம். கார்பன் ப்ரஷை உள்ளே தள்ளி விட்டுறோம். கார்பன் ப்ரஷை தள்ளிவிட்ட பிறகு அது கரெக்டாக ஆர்மேச்சர் காம்பரேட்டரில் உட்காந்துருக்கா அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம் பார்த்துக்கணும். அவ்வளோதான். சீரீஸில் போட்டு செக் பண்ணோம்னா இப்போது மிஷின் சீரீஸில் ஓடுறத நீங்களே பார்க்கலாம். அப்படி சப்போஸ் டைட் பண்ணும்போது சில நேரத்தில் வந்து நீங்கள் பேரிங்கை மாற்றுறீங்க, பேரிங் வந்து சரியாக அடிக்கலைன்னும் போது கொஞ்சம் டைட்டாக இருக்கும். ஒன்ஸ் இன்னொரு வாட்டி கழட்டி எடுத்துகிட்டு பேரிங்கை கொஞ்சம் அடிச்சிட்டிங்க அப்படின்னா கிளியராக செட் ஆகிடுவான். இப்போ பாருங்கள், நம்ம கொஞ்சம் ரைட்டாக ஒரு ரிங்கு மாதிரி வளைச்சிட்டு சுவிட்ச்லேயும் கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போது அந்த நியூட்ரல் கனெக்ட் பண்ணோம். நியூட்ரலுக்கு வேணால் டேப் அடிச்சிக்கலாம். நம்மகிட்ட ஸ்லீவ் இருக்குன்றதால ஒரு 3mm ஸ்லீவை யூஸ் பண்ணிக்கிறேன். இல்லைனா டேப் தாராளமாக அடிச்சிக்கலாம். மேக்ஸிமம் டேப்பு தான் அடிச்சிருப்பாங்க. இதுலேயும் ஸ்லீவ் போட்டிருந்தாங்க, சரி நானும் ஸ்லீவ் போட்டேன், வேறு ஒன்றும் இல்லை.
மிஷினை பொறுத்த வரைக்கும் ரெடி. பின்னடிச்சு இந்த 2 டெர்மினேஷனை நாம் எடுத்துன்னு போய் கார்பன் ப்ரஷில் கொடுத்துட்டோம். பின்னடிக்காத 2 டெர்மினேஷனை ஃபேஸ் 1 நியூட்ரல் 1 கனெக்ட் பண்ணிட்டோம். பாடியாவது தான் செக் பண்ணிக்கணும் கடைசியாக. ஓகே, மிஷின் ரெடி. பேக் கவர் பாட்டம் கவரை நம்ம போட்டாச்சு. அடுத்தது கார்பன் ப்ரஷ்ஷை நம்ம உள்ளே ஏற்கனவே தள்ளிட்டோம். அதுடைய ஹோல்டரை இப்போ மேலே கேப்பை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். அதை வந்து நார்மல் டைட் வச்சா போதும். இப்போதைக்கு ஃபுல் டைட் வச்சிடாதீங்க. ஏன்னா நம்ம பேக் கவரை வந்து க்ளோஸ் பண்ணும்போது பேக் கவர் கரெக்டாக செட் ஆன பிறகு லைட்டாக டைட் வச்சுக்கலாம். ஒரு மீடியம் டைட்டு மட்டும் வச்சுருங்க. இந்த சைடும் மீடியம் டைட் வச்சிடலாம். அவ்வளோதான். ஃபீல்டு காயில் மாற்றுற வேலை முடிஞ்சே போச்சு. இருக்குலே ரொம்ப ஈஸியான ஒரு வேலைன்னா ஃபீல்டு காயில் மாற்றுறதும். ஆர்மச்சர் மாற்றுறதாவது பேரிங் எடுக்க கொஞ்சம் லைட்டாக கஷ்டப்படணும். பேரிங் எடுக்கிறதுக்கு என்ன வழின்றதை ஈஸியான ஒரு புல்லர் ஒன்று போடுறேன். புல்லர் காசு கொடுத்து வாங்க வேணாம், நம்மளே ரெடி பண்ணிப்போம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. நம்ம சீரீஸ்லேயும் டைரெக்ட்லேயும் போட்டு செக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்தம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம கியர் வந்து பொசிஷன் மாதிரி இருக்கும். அதனால் சத்தம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அது ஒரு கொஞ்சம் நேரத்தில் ஆரம்பிக்கும். நன்றி, வணக்கம்.